அனைவருக்கும் வணக்கம். பக்தியுள்ள புண்ணியவர்களே, உங்களுக்கு தெரியும் இந்த சமூகத்தில் பெரிய வித்தியாசம் இருக்கி. ஏழ்மை பணம்காரன் என்று பெரிய வித்தியாசம் இருக்கி. ஏழ்மைக்காக காரணம் என்று நாம் இப்போதும் தெரியாது. அதனால் இந்த உலகத்திலே தர்மத்தைக்கு படி நாம் இந்த உலகத்திலே ஏழ்மை குடும்பத்தில் பிறப்பதற்கு காரணம் என்று சொல்லி தெளிவாக உங்களுக்கு சொல்லித்தாரதுக்கு நான் இந்த நாளத்தில் நினைக்கிறேன். புண்ணியவர்களே, உங்களுக்கு தெரியும் ஏழ்மை குடும்பத்தில் இருக்கும்போது அந்த ஆக்கள் சரியாக கஷ்டப்பட்டு தான் வாழ்கிறாங்க. சாப்பிட்றதுக்கு சாப்பாடு ஒன்றும் இல்லை. அந்த குடும்பத்தில் பிள்ளைக்கு ஸ்கூல் போயிட்டு நல்லா படிக்க முடியாது. அந்த ஸ்கூல் போகிறதுக்கு காசும் இல்லை. வேறு யாருக்கும் போயிட்டு சொல்கிறாங்க, எனக்கு படிக்கிறதுக்கு கஷ்டம், யாருக்கும் எந்த உதவி பண்ணுறில்லை. இதுக்கு தவறு இந்த அமைச்சர் மார்கள் ஆக்கள் தான், இந்த அரசாங்கத்தில் ஆக்கள் தான். அதே போல் நிறைய ஆக்கள் சொல்கிறாங்க. புண்ணியவர்களே, புத்த பகவான் போதித்த தர்மத்தைக்கு படி அதுக்கு காரணம் உள்ளே இருக்கி மக்கள் அது தெளிவாக தெரியாது. ஓடி போகிறாங்க. அந்த நான் பணம்காரன் மாதிரி மாற்ற வேணும் என்று சொல்லி ஓடி போகிறாங்க. உள்ளே காரணம் என்று சொல்லி அது என்ன என்று பார்க்க இல்லை. புண்ணியவர்களே, நாம் இந்த காரணம் பற்றி சரியாக புரிஞ்சு கொள்ளுங்க வேண்டும். புண்ணியவர்களே, உங்களுக்கு தெரியும் அந்த ஏழ்மையான குடும்பத்தில் வாழ்க்கையை பற்றி நாம் எல்லாரும் அந்த காரணம் பற்றி தெரியும். உங்களுக்கு இந்த சமூகத்தில் வாசிக்கும் போது அது நல்லாக தெரியும். நீங்கள் ஏதாவது சரி டவுனுக்கு போகும்போது சரி, நிறைய ஆக்கள் உங்களுடையக்கு வந்து கேட்டிருக்கி, எனக்கு சாப்பாடு ஒன்றும் இல்லை, எனக்கு உதவி தேவை, உதவி பண்ண முடியுமா என்று மற்ற ஏழ்மை ஆக்கள் வந்து உங்களுக்கு சொல்கிறாங்க. அதுக்கு காரணம் என்று சரியாக நாம் தெரியாது. இந்த பற்றி நாம் பேசும் போது அந்த புத்த பகவான் வளர்ந்த காலத்தில் ஒரு கதை ஒன்று உங்களுக்கு சொல்லித்தாரேன். புண்ணியவர்களே, நாம் இந்த உலகத்திலேக்கு வரும்போது இந்த ஏழ்மையான குடும்பத்திற்கு வர வேணும் சரி, பணம்காரன் குடும்பத்திற்கு வர வேணும் சரி சொல்லி இந்த உலகத்திலேக்கு யாரும் வர இல்லை. தெரியாமல் தான் நாம் இந்த உலகத்திலேக்கு வந்து நிற்க. புண்ணியவர்களே, பாருங்கள், சில பிள்ளைகள் பிறந்தார் அழகான குடும்பத்தில். பிறந்த நாளத்தில் இருந்த அவர்களுக்கு வேலைக்காரன் இருக்கி வேலை செய்கிறதுக்கு. அந்த பிள்ளைகள் பார்க்குறதுக்கு நிறைய வேலைக்காரன்கள் இருக்காங்க. அதே மாதிரி குடும்பத்தில் சில பிள்ளைகள் பிறந்தார். ஆனால் சில பிள்ளைகள் அப்படி இல்லை. ஏழ்மையான குடும்பத்தில் சாப்பாடுறதுக்கு ஒன்றும் இல்லை, வாசிக்க ஒன்றும் இல்லை, வீடு வசதிகள் இல்லை. அதே மாதிரி குடும்பத்தில் சில பிள்ளைகள் பிறப்பார்கள். புண்ணியவர்களே, அந்த காலத்தில் புத்த பகவான் வளர்ந்த காலத்தில் அதே மாதிரி சம்பவம் நடந்தாச்சு. அந்த காலத்தில் உங்களுக்கு தெரியும், புத்த பகவான் சாவஸ்தி நகரத்தில் ஜேதவனாரன் ஆரம்பத்தில் வாசிக்கும் போது அந்த காலத்தில் ஒரு அரசன் இருந்தால், கோசல அரசன் என்று. அந்த அரசன் பக்தி உள்ளவர்கள். அவர் தர்மம் கேட்டு புத்த பகவானுக்கு பக்தி இருந்தார். அதனால் மற்ற அந்த அரச மாளிகை ஆக்களும் நல்ல பக்தியோடு வாழ்கிறாங்க. அந்த கோசல் அரசனுக்கு ஒரு மகள் இருந்தார், சுமனா என்று. அந்த அரச மாளிகை வேலைக்கு நிறைய வேலைக்காரன்கள் அந்த மாளிகை இருக்காங்க. அந்த காலத்தில் அப்படி வாசிக்கும் போது
அந்த சுமனாக்கும் அந்த வேலைக்காரனுக்கும் கர்ப்பமுக்கு 2 பிள்ளைகள் வந்தார். வேலைக்காரனுக்கும் அந்த சுமனாவுக்கும். இப்படி காலம் அப்படி போகும்போது அந்த ஒரு நாளத்தில் அந்த சுமனாக்கும் அந்த வேலைக்காரனுக்கும் 2 பிள்ளைகள் பிறந்தார். ஒரு நாளத்தில் பிறந்தானே என்று ஒரு அறையில் அந்த 2 பிள்ளையுமே வச்சு இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் அந்த சுமனாவுடைய வேலைக்காரி தான் அந்த சுமனாவுடைய அந்த குழந்தைகளும் பார்க்குறாங்க. வேலைக்காரர்களுடைய குழந்தைகள் பார்க்குறாங்க. ஒரு அறையில் இந்த 2 குழந்தைகள் வச்சு இருக்கும்போது வேலைக்காரனுடைய அந்த குழந்தைகள் சும்மா அந்த ஒன்றும் இல்லாமல் கட்டில் ஒன்றும் இல்லாமல் நீண்ட வச்சு இருக்கி ஒன்றும் இல்லாமல். ஆனால் அந்த சுமனா அரசன் உடைய மகள் தானே, அவண்ட பிள்ளை அழகான கட்டிலில் வச்சு அந்த எல்லாமே வச்சு அழகான வச்சிருக்கி அந்த பிள்ளைகளும். இப்படி மாதிரி வாசிக்கும் போது இது புண்ணியமிக்க காலம், இந்த மாதிரி காலம் அல்ல. அந்த நேரத்தில் அந்த சின்ன பிள்ளைகள் அந்த சுமனா உடைய அந்த சின்ன பிள்ளைகள் கட்டில் உடைய அழகான கட்டில் உடைய அந்த வேலைக்காரங்க பிள்ளைக்கு சொல்கிறாங்க, நீங்கள் தானம் கொடுக்க இல்லை தானே, அதனால் நீங்கள் நீண்டத்தான் இருக்க வேண்டும், இப்படி நீங்கள் தானம் கொடுக்க இல்லை தானே, அப்படி சொல்கிறாங்க. சுமனா அந்த நேரத்தில் அந்த அறைக்கு வரும்போது அந்த குழந்தைகள் 2 பேர் கதைக்கிறாங்க இந்த பற்றி, தானம் பற்றி. இப்படி மாதிரி கதைக்கும் போது சுமனா பார்க்குறாங்க. பார்த்துட்டு மிக அழகான கதை கேட்டார். அந்த மேலே இருக்கிற அந்த சுமனாவுடைய பிள்ளைகள் அந்த கீழே இருக்கிற அந்த வேலைக்காரனுடைய பிள்ளைக்கு சொல்கிறாங்க, தானம் கொடுக்க இல்லை தானே, அதனால் நீண்டு இருக்க வேணும் என்று சொல்கிறாங்க. இந்த கதை கேட்கும் போது சுமனாக்கு அருமை. தானம் பற்றி ஒரு நாளத்தில் பிறந்த இந்த 2 பிள்ளைகள் தானம் பற்றி கதைக்கிறாங்க. சுமனா உடனே 500 வாகனத்தில் அந்த புத்த பகவான் சந்திக்க வேணும் என்று சொல்லி, இந்த கதை கேட்க வேணும் என்று சொல்லி போகிறாங்க. போயிட்டு புத்த பகவான் சந்தித்த இந்த கதை கேட்டார். புத்த பகவானே, அரச மாளிகத்தை அருமையான சம்பவம் ஒன்று நடந்தாச்சு. எந்த மகனும் வேறு எந்த வேலைக்காரனுடைய மகனும் ஒரு நாளே பிறந்தார். அதனால் அந்த வேலைக்காரன் தான் எந்த மகன் பார்க்குறாங்க. அந்த வேலைக்காரன் உடைய மகனுக்கு எந்த மகன் கட்டிலில் இருந்து சொல்கிறாங்க, தானம் கொடுக்க இல்லை தானே, அதனால் நீண்ட இருக்க வேணும் என்று சொல்கிறாங்க. புத்த பகவானே, தேவ உலகத்திலே இருந்து இந்த மனித உலகத்திலேக்கு சில மனிதங்கள் வரும்போது ஒருவர் தானம் கொடுக்குறாங்க, ஒருவர் தானம் கொடுக்க மாட்டார். அந்த மாதிரி ஆக்கள் தேவ உலகத்திலே இருந்து இந்த மனித உலகத்திலேக்கு வரும்போது புத்த பகவானே வித்தியாசம் இருக்கா என்று சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் புத்த பகவான் சொல்கிறாங்க, அப்படித்தான் சுமனா, அந்த தேவ உலகத்திலே இருந்த அந்த ஆக்கள் மனித உலகத்திலேக்கு வரும்போது ஒருவர் தானம் கொடுக்கும் போது ஒருவர் தானம் கொடுக்க மாட்டார். அந்த 2 பேரும் இந்த மனித உலகத்திலேக்கு வரும்போது சுமனா வித்தியாசம் இருக்கு. இந்த மனித உலகத்திலேக்கு வரும்போது அந்த தானம் கொடுக்கவர்கள் இந்த மனித உலகத்திலேக்கு வரும்போது நிறைய பணம்காரன், பிறந்த நாளத்தில் இருந்தால் அவருக்கு வேலைக்காரன் இருக்கு வேலை செய்கிறதுக்கு. அதே மாதிரி அழகான குடும்பத்தில்
பணம்கார குடும்பத்தில் அந்த தானம் கொடுப்ப அவர்கள் பிறப்பார்கள். ஏழ்மையான அவர்கள் அந்த வாழ்க்கையில் பொறுமை செய்து அதே போல் பிராசியை அதிகமான இருக்கி ஆக்கள் இந்த உலகத்திலேக்கு வரும்போது பிராசை பொறுமை இருக்கிற ஆக்கள் இந்த உலகத்திலேக்கு வரும்போது சரியாக ஏழ்மை குடும்பத்தில் பிறப்பார்கள். அதுக்கு வித்தியாசம் அதை தான் சுமனா என்று புத்த பகவான் சொன்னார். புண்ணிய அவர்களே, அந்த நேரத்தில் சுமனா திரும்பி கேட்டார், புத்த பகவானே, இந்த மனித உலகத்திலே இருந்தால் தேவ உலகத்திலே இருக்கும் போது தெய்வங்களுக்கும் தெய்வங்களுக்கும் அல்லாட்டி கடவுள்களுக்கும் இந்த வித்தியாசம் இருக்கிறதா என்று கூறினார். அந்த நேரத்தில் புத்த பகவான் கூறினார், சுமனா, அதே போல தான் தேவ உலகத்திலே பிறப்பதற்கும் போது அந்த வித்தியாசம் இருக்கு. ஒரு கடவுள் தானம் தருவாங்க, ஒரு கடவுள் அப்படி இல்லை. தேவ உலகத்திலே பிறப்பதற்கும் போதும் தெய்வங்களும் இடையத்திலும் அந்த வித்தியாசம் இருக்கு. ஒரு வித்தியாசம் நல்ல ஒளியுடைய இருக்கிறாங்க தானம் கொடுக்க. அந்த தெய்வங்கள் மனித உலகத்திலே இருந்தால் நல்ல ஒளி உடைய இருக்கிறாங்க. அந்த மற்ற தெய்வங்களுக்கும் அவர்கள் மேலால் இருக்கிறாங்க. அதே போல் வித்தியாசம் இருக்கு. சுமனா, இந்த தேவ உலகத்தில் இந்த மனித உலகத்திலே மட்டும் அல்ல, தானம் கொடுத்துட்டு சில ஆக்கள் தேவ உலகத்திலே போகும்போது நல்ல ஒளி இருக்கி, அவருக்கு நல்ல ஆக்கள் இருக்கி, சுத்தியல் நிறைய ஆக்கள் இருக்கிறாங்க, வேலை செய்கிறதுக்கு வேறு கடவுள் இருக்கிறாங்க. அதே போல் தெய்வங்களுக்கும் இந்த வித்தியாசம் இருக்கு. சுமனா, தானம் தரும்போது அந்த தானம் கொடுக்க அவர்கள் மிக அழகானது. அவனுக்கு நிறைய பணம், அதே போல் வீடு வசதிகள், அது எல்லாமே அழகான விமானம் தேவ உலகத்திலேயும் இருக்கி. இந்த உலகத்திலே இருந்தால் தானம் கொடுப்பவர்களுக்கு. சுமனா திரும்பி கேட்டார், புத்த பகவானே, அது சரி, தேவ உலகத்திலேக்கும் தானம் கொடுப்பவர்கள் போகும்போது வித்தியாசம் இருக்கு. புத்த பகவானே, இந்த நாம் தேரர்கள் கண்டிருக்கி பிக்குமார்கள், அந்த பிக்குமார்க்கத்தில் இடைத்தில் தானம் ஒருவர் தானம் தருவாங்க, ஒரு பிக்குமார்கள் தானம் தருவாங்க, ஒரு பிக்கு அப்படி தானம் தரமாட்டார். புத்த பகவானே, தேரர்மார்களுடையும் அந்த வித்தியாசம் இருக்கிறதா என்று கேட்டார். புத்த பகவான் அந்த நேரத்தில் கூறினார், அப்படித்தான் சுமனா, பப்பஜி தස්සதி உபகாராணி புஞ்ஞானி. இந்த தேரர்களுக்கும் இல்லாட்டி பிக்குமார்களுக்கும் அந்த புண்ணியம் வேணும். தானம் தந்த அந்த போன வாழ்க்கையில் தானம் தந்துட்ட இந்த வாழ்க்கைக்கு மனித உலகத்திலே பிறந்த அந்த சாதாரணமான காலம் போகும்போது அந்த மனிதன் பிக்குமார்களுக்கு வந்தாலும் அவருக்கு நிறைய பணம் அந்த எல்லாத்தையும் இருக்கிறாங்க, அந்த வாசிக்க அந்த விஹாரை அதே மாதிரி எல்லாத்தையும் அந்த பிக்குமார்களுக்கு இருக்கிறாங்க. போன வாழ்க்கையில் தானம் கொடுக்க அந்த பிக்குமார்களுக்கு போன ஜன்மத்தில் இருக்கும்போது தானம் கொடுத்தால் இந்த வாழ்க்கைக்கு வந்து சில காலம் போயிட்டு தேரர் வாழ்க்கைக்கு வந்தாலும் அந்த விஹாரை அது பணம் நிறைய ஆக்கள் வந்துட்டு தருவாங்க. அதனால் இந்த உலகத்திலே வித்தியாசம் இருக்கு என்று அந்த நேரத்தில் சுமனாக புத்த பகவான் சொன்னார். புண்ணிய அவர்களே, நீங்களும் பாருங்கள், இந்த உலகத்திலே இந்த நேரத்திலும் இந்த வித்தியாசம் இருக்கு. சில ஆக்கள் அரசாங்கத்துக்கு ஏசுவார்கள், அமைச்சருக்கு ஏசுவார்கள். சில காரணத்தில் குடும்பத்தில் இருக்கும்போது பாருங்கள், பிராசை பொறாமை இருந்தனாலும் ஏழைமை குடும்பத்தில் தான் பிறப்பார்கள். பாருங்கள், இந்த நேரத்திலும் சில ஆக்கள் இந்த பிராசை பொறாமை மனசில் இருந்துட்டு நிறைய ஆக்களுக்கு ஏசுவார்கள். அமைச்சர் தான் இதுக்கு தவறு, அரசாங்கத்தில் அரசன் தான் இதுக்கு தவறு, அதே மாதிரி நிறைய கதை சொல்கிறாங்க. புண்ணியவர்களே, இந்த உலகத்திலேக்கு தர்மத்தேக்கு படி இந்த உலகத்திலேக்கு காரணங்கள்
ஏழ்மையான குடும்பத்தில் பிறப்பதற்கு காரணம் உங்களுக்கு செஞ்சி புண்ணிய பாப கர்மங்கள் தான். இந்த நேரத்திலும் திரும்பி உங்களுக்கு அந்த ஏழ்மையான குடும்பத்தில் நிறைய கஷ்டப்பட வாழ்க்கை உங்களுக்கு வரலாம். இன்னும் தானம் இல்லாட்டு இருந்தனாலும் பிராசையுட பொறாமையுட இருந்தனாலும் திரும்பி மீண்டும் இந்த உலகத்திலேக்கு வந்தாலும் ஏழ்மையான குடும்பத்தில் பிறப்பார்கள். அதனால் நீங்கள் இப்போ காரணம் இப்படி மாதிரி செய்யும் போது நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? புண்ணிய அவர்களே, இந்த உலகத்திலே நிர்வாண மார்க்கத்தை போல அந்த தேரர்கள் பிக்குமார்கள் சீலமுள்ள அவர்கள் இந்த உலகத்திலே நிறைய இருக்கிறாங்க. நீங்கள் ஏழ்மையான குடும்பத்திற்கு திரும்பி வர முடியாது என்று நினைக்கிறாங்களா? நீங்கள் செய்ய வேணும் என்று. நீங்கள் தேவ உலகத்திலேக்கு போகும்போது அழகான ஒளிவுட பிறப்பதற்கு விருப்பம் என்றால் இந்த மனித உலகத்தில் இருக்கும்போது நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? புண்ணிய அவர்களே, பயம் இல்லாமல் தானம் கொடுக்க வேணும். மற்ற ஆக்களுக்கு உதவி பண்ண வேணும். திரும்பி நினைக்காதீங்க இதை நான் கொடுக்க இல்லாட்டினா நல்லம் என்று நினைக்காதீங்க. திரும்பி தானம் பயம் இல்லாமல் மற்ற ஆக்களுக்கு கொடுக்க வேண்டும். ஆசையோடு தர வேணும். நல்ல அமைதியான மனத்துடன் மற்ற ஆக்களுக்கு உதவி பண்ண வேணும். அவங்கள் எனக்கு உதவி பண்ணால் இல்லாட்டியும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு முடியும் தானே. மற்ற ஆக்களுடைய உங்களை பணம் இருக்கி பணம் யாருக்கும் கொண்டு போகும். மரணத்தில் வரும்போது அந்த பணம் யாருக்கும் கொண்டு போயிடாது. எல்லாம் இந்த வெச்சித்தா போவேணும். இந்த பூமித்தில் எல்லாம் பணமும் இந்த பெரிய வீடுகள் அது எல்லாமே இங்கே வச்சு போவேணும். அதனால் நாங்கள் செய்ய வேணும். நம்ம வாழ்க்கைக்கு தானம் கொடுத்துட்டு அழகான தானம் கொடுத்துட்டு அந்த தேரர்மார்களுக்கு சீதமுழுக்கு அவர்களுக்கு தானம் கொடுக்க வேணும். மிருகோளுக்கும் தானம் கொடுக்க வேண்டும். புண்ணிய அவர்களே, புத்த பகவான் இந்த தானம் பற்றி பேசும்போது அழகான ஒரு கதை ஒன்று சொன்னார். அதுதான், நாங்கள் மிருகுகளுக்கு ஒரு தானம் கொடுக்கும் போது 100 ஆணிசம்சம் ஆத்மம் 100க்கு அந்த ஆணிசம்சம் இருக்கு என்று புத்த பகவான் சொல்கிறார்கள். அதே போல் உங்களுக்கு தெரியும் சீலமற்றவர்கள் இருக்கிறாங்க. அவர்களுக்கு அந்த பெரிய சீலம் அதே போல் ஒன்றும் இல்லை. அந்த மாதிரி ஆக்களுக்கு தானம் கொடுக்கும் போது நீங்கள் இந்த சம்சார பயணத்தில் போகும்போது அந்த ஆத்ம 1000 உங்களுக்கு அந்த புண்ணியம் அந்த தானமில் விபாகம் உங்களுக்கு பின்னால் வருகிறது. அதே போல் புண்ணிய அவர்களே, உங்களுக்கு தெரியும் 5 சீலங்கள் இருக்கு. சிலாக்கள் 5 சீலம் இருக்கு. அந்த 5 சீலம் பாதுகாப்பிட்டு இருக்கிறாங்க. அந்த ஒருவருக்கு தானம் கொடுக்கும் போது அந்த புத்த பகவான் போதித்தார், அந்த தானத்துக்கு ஆணிசம்சம் 1,00,000 இருக்கு என்று சொன்னார். அதே போல் உங்களுக்கு தெரியும் இந்த உலகத்திலே சில காடுக்குள்ளே குடும்பத்திற்கு ஆசை இல்லாமல் பிள்ளைகளுக்கு ஆசை இல்லாமல் தாபசி அவர்கள் தியானம் பண்ணுறாங்க. நிறைய காடுக்குள்ளே இந்தியாவில் அதே போல் நிறைய ஆக்கள் இலங்கையும் அப்படி இருக்கிறாங்க. அந்த மாதிரி ஆக்களுக்கு தானம் கொடுக்கும் போது அந்த தானத்தைக்கு விபாகம் 1,00,000 என்று புத்த பகவான் கூறினார். அது ஆணிசம்சம். அதே போல் புத்த பகவான் போதித்தார், இந்த உலகத்திலே இந்த ஆரிய அஷ்டாங்கிக மார்க்கத்தை போன ஒரு தேரர்களுக்கு நிர்வாண மார்க்கத்தை போன ஒரு தேரர்களுக்கு தானம் கொடுத்தாலும் அந்த விபாகம் சொல்லேலாத சங்கே தின்னா மகத்பலா என்று புத்த பகவான் போதித்தார். ஆரிய மகா சங்கத்தைக்கு பிக்குமார்களுக்கு தானம் கொடுக்கும் போது சீலமுள்ள அவர்களுக்கு தியானம் பண்ண அவர்களுக்கு தானம் கொடுக்கும் போது அந்த விபாகம் சொல்லேலாது. புத்த பகவான் இந்த மாதிரி சொல்லியிருக்கி, கல்ப சத சஹசானி சங்கே தின்னா நனசதி என்று. கல்ப லட்ச கணக்கான போயிட்டு, ஆனால் இந்த பிக்குமார்களுக்கு ஒரு தானம் கொடுக்கும் போது அந்த விபாகம் இப்படி என்று யாருக்கும் கணக்கு இப்படி மாதிரி என்று சொல்ல இயலாது. அதே மாதிரி ஆணிசம்சம் இருக்கி
இந்த நிர்வாண மார்க்கத்தை போன ஒரு தேரர்களுக்கு தானம் கொடுக்கும் போது. அதனால் உங்களுக்கு தெரியும் இந்த காலத்தில் எங்களுக்கும் நிறைய பிரச்சனை சமூகத்துக்கு வந்திருக்கு. அம்மா அப்பா யாரும் தெரியாத குடும்பத்தில் நிறைய பிரச்சனை இருக்கு. அதே மாதிரி சமூகத்தில் நிறைய பிரச்சனை இருக்கு. அதனால் உங்களுக்கு இந்த பணமும் எல்லாம் தேவை உங்களுக்கு என்னுடைய பிடிச்சிருக்கு. எதுவும் மரணத்தில் வந்தாலும் புண்ணியவர்களே கொண்டு போயிடாது. அதனால் தானம் கொடுத்துட்டு சரி நீங்கள் செய்ய வேணும். தேவ உலகத்திலே போறதுக்கு விருப்பம்னா நல்ல ஒளி பிறப்பதற்கு அந்த நல்ல கடவுள் மாதிரி பிறப்பதற்கும் புண்ணியம் செய்ய வேணும். தானம் கொடுக்க வேணும். இந்த மனித உலகத்தில் இருக்கும்போது மிக அழகானது பணம்காரன் மாதிரி இருக்கிறதுக்கு அந்த தானம் கட்டாயம் கொடுக்க வேணும். இல்லாட்டி பொறாமை பிராசியை இருந்தனாலும் எப்போதும் நீண்டமான காலம் போனாலும் உங்களுக்கு மனசில் சந்தோஷமும் இல்லை, சுகமும் இல்லை. அந்த ஏழ்மை குடும்பத்தில் தான் திரும்பி பிறப்பார்கள். அதனால் யாரும் இந்த உலகத்திலே ஏழ்மை குடும்பத்திற்கு விருப்பம் இல்லை. பணம்காரனுக்கு குடும்பத்திற்கு தான் எல்லாம் பிறப்பதற்கு விருப்பம். அதனால் இந்த உலகத்திலே அமைச்சர்களுக்கு அரசன்மார்களுக்கு ஒன்றும் சொல்லலாது. ஏன் தெரியுமா? எந்த அரசாங்கம் வந்தாலும் எந்த அமைச்சர் வந்தாலும் ஏழ்மையான ஆக்கள் அந்த காலத்தில் இருந்தார். அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு வாழ்கிறாங்க. அதுக்கு காரணம் தான் நீங்கள் செஞ்சு புண்ணிய பாப கர்மங்கள். அதனால் இந்த புண்ணிய பாப கர்மங்கள் உங்களுடைய பின்னால் வருகிறது. அதுக்குள்ளே இந்த குடும்பத்தில் அம்மா அப்பா தான் தவறு, இவர் தான் தவறு என்று சொல்ல முடியாது. அதனால் புண்ணியவர்களே இந்த நேரத்தில் இருந்தால் நீங்கள் தானம் மத்தாக்கள் கொடுங்க. மிக அழகான பணம்காரன் மாதிரி இந்த சமூகத்தில் இருக்க விருப்பம் என்றால் உங்களுடைய மனசில் இருக்கிற பொறாமை அதே போல் பிராசியை மனசில் எண்ணங்கள் கைவிற்று மிக அழகான மனத்துடன் வாழ வேணும். ரொம்ப சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்க விருப்பென்றால் அதை தான் செய்ய வேணும். முயற்சியோடு செய்யுங்க. மனசில் வார பிராசியை பொறாமை எண்ணங்கள் கைவிடுங்க. மற்ற ஆக்களுக்கு அழகான வண்டியில் போகும்போது அழகான வீடு கட்டும் போது சந்தோஷமாக வாழ்கிறாங்க வேணும். இவர் எனக்கு கூட மிக அழகான இருக்க வேணும், சந்தோஷமாக வாழ வேணும். அழகான மனிதன் கண்டும் போது பிரார்த்தனை செய்யுங்க. இந்த மனிதன் அழகான வாழ வேண்டும், மிக அழகான வாழ வேண்டும். அதற்குள்ளே இந்த உலகத்திலே தர்மந்தா பிராசி பொறாமை இல்லாட்டியாக்கள் கொஞ்சம் காலம் போகும்போது பணம்காரன் தான். அதனால் இந்த உலகத்திலே இருந்து தானம் கொடுத்துட்டு பிராசி பொறாமை இல்லாத மனம் அமைதிப்பட்ட இந்த உலகத்தை வாழ வேணும் என்று நான் உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுறேன். இந்த நேரத்தில் இருந்தால் இந்த கதை கேட்டு யாருக்கும் ஏசாதீங்க. இவர் தா தவறு என்று ஏசாதீங்க. நீங்கள் தான் இந்த காரணத்துக்கு தவறு என்று சில நேரத்தில் நினைக்க வேண்டும். அதுக்குள்ள உங்களுக்கு இந்த உலகத்திலே இந்த சமூகத்தில் பணம்காரி மாதிரி ஆக்கள் மாதிரி உங்களுடைய வாழ்க்கை மாற்ற பண்ணேலும். எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் நீண்டமான ஆயுங்கள் இருக்க வேண்டும் என்று நான் உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுறேன். இத்தகைய மதிப்புமிக்க தர்ம தேசனைகளை கேட்க தர்ம யாத்ரா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மணி சின்னத்தையும் அழுத்துங்கள்.